வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு நாம மரங்கொத்தி பறவை பற்றி தெரிஞ்சுக்கலாமா? நம்ம எல்லாருக்குமே பிடித்த பறவைகள்ல ஒன்றுதான் இந்த மரங்கொத்தி பறவை. ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து, மடகாஸ்கர் மற்றும் தென் வடமுனை பகுதிகளை தவிர்த்து உலகம் எங்கும் காணக்கூடிய பறவைதான் இந்த மரங்கொத்தி பறவை. இந்த மரங்கொத்தி பறவைகள்ல 200 சிற்றினங்கள் காணப்படுது. அவற்றில் ஏறத்தாழ 95% மரங்கொத்திகள் மரவாழ் பறவைகளாக இருக்குது. மரங்கொத்தி பறவைகள்ல சில இனங்கள் மட்டும்தான் மரங்களற்ற பாறை பகுதிகள்லயும் பாலை நிலங்கள்லயும் வாழுது. மிகவும் கூர்மையான வலுவான அலகுகளை கொண்ட இந்த மரங்கொத்தி பறவைகளுக்கு மரங்களில் வாழக்கூடிய பூச்சிகள் தான் முக்கிய உணவாகவே இருக்குது. இந்த மரங்கொத்தி பறவையின் நாக்கு பார்த்தோம் அப்படின்னா மிகவும் நீளமா பசைத்தன்மை கொண்டும் இருக்குது. இப்படி பசைத்தன்மை கொண்டும் நீளமாகவும் நாக்கு இருக்கிறதுனால தனது அலகு செல்ல முடியாத மரப்பொந்துகள்ல தன்னுடைய நாக்கை நீட்டி அங்க இருக்கக்கூடிய பூச்சிகளை பிடித்து சாப்பிடுமா இந்த மரங்கொத்தி பறவை. பூச்சிகள் தவிர பழங்கள், பருப்புகள், பூவில் உள்ள தேன் ஆகியவற்றையும் விரும்பி உண்ணும் இந்த மரங்கொத்தி பறவை. மரங்கொத்திகள் மரத்தில் துளையிட்டு அதில் தங்களது குஞ்சுகளை அழகா வளர்த்தெடுக்கும். இந்த மரங்கொத்தி பறவை பார்த்தோம் அப்படின்னா மரங்களை தனது அலகால கொத்தி கொத்தி அழகா ஓசை எழுப்போம். அந்த ஓசை சிறியவர் முதல் பெரியவர் வரை அனைவர் மனதிலும் தாளம் போட வைக்கக்கூடிய அளவுக்கு இருக்கும். இந்த மரங்கொத்தி பறவை ஒரு நொடிக்கு 20 முறை மரத்தை கொத்துதான். ஒரு நாள் முழுக்க 8000 முதல் 12000 முறை மரத்தை தனது அலகால தட்டி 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 ஓசை எழுப்ப முடியுமா? இப்படி இந்த மரங்கொத்தி பறவை மரத்தை கொத்தும் போது இந்த பறவைக்கு எந்த பாதிப்பும் ஏற்படவே இல்லையாம். இந்த மரங்கொத்தி பறவையின் அலகுகளையும் தனது அலகால மரத்தை கொத்தும் போது ஏற்படக்கூடிய அதிர்வுகளால பாதிக்காத மூளையையும் ஆராய்ந்துதான் ஆகாய விமானங்கள்ல வைக்கக்கூடிய கருப்பு பெட்டிகளை பாதுகாக்கும் அமைப்பு கண்டுபிடிக்கப்பட்டு இருக்குதாம். பறவையை கண்டான் விமானம் படைத்தான் என்பதற்கேற்பதா விமானத்தை மட்டும் இல்ல, விமானத்தில் உள்ள கருப்பு பெட்டியையும் பாதுகாக்கும் அமைப்பு பறவைகளை பார்த்துதான் செஞ்சிருக்காங்க. மீண்டும் சந்திப்போம் நண்பர்களே. இத்துடன் உங்களிடமிருந்து விடைபெறுவது முனைவர் ராதிகா சிவகுமார். நன்றி, வணக்கம்.